ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு கொத்து பரோட்டா ஹோட்டல் ஸ்டைலில் சிம்பிளான மெத்தடில் எக்லாம் இல்லாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நைட்டு நாங்கள் பரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒரு 2 பரோட்டா வந்து எக்ஸஸ் ஆகிடுச்சு. அது தான் இப்போது நான் வந்து கொத்து பரோட்டாவாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி எண்ணெயில் போட்டு இந்த தவாலே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூட வதக்கிக்கோங்க. இது நல்லா இந்த ப்ரௌன் கலருக்கு வந்துடுறதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்கன்னா, பரோட்டா ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கோங்க சின்ன சின்ன பீசஸாக. அதை வந்துட்டு இது கூட சேர்த்துட்டேன். இப்போது இதை ஒரு மசாலா கூட நல்லா வந்துட்டு பைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, சால்னா இருக்குது இல்லைங்களா, பரோட்டா சால்னா, அதை சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் எக் போடணும்னு நினச்சிங்கன்னா எக் போட்டுக்கலாம். இந்த சால்னா கூடவும் நீங்கள் நல்லா இதை போட்டு நல்லா வதக்கி ஒன் பை ஒன்னாக நல்லா பைண்ட் ஆனதுக்கப்புறமா எக்கும் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வெங்காயம் வதக்கிறப்பவே நீங்கள் எக்கையும் சேர்த்துக்கலாம். நான் எக்கு சேர்க்கல. ஒன்லி வந்துட்டு வெஜ் கொத்து பரோட்டா தான் பண்ணினேன். இந்த சால்னா போட்டு நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு, தோசை கரண்டியை வச்சு நல்லா கொத்தி விடுங்க. அது நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்துடும். நல்லா வந்துட்டு ஒரு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த தோசைக்கல்லை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி அப்பப்போ பெரட்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொத்து பரோட்டா சிம்பிளான மெத்தடில் ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் நான் செஞ்சுருந்தேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், யம்மியாக இருக்குது. டேஸ்ட்டுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நார்மலாக செஞ்சது. நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.